அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சாஃப்டான ஈஸியான கம்பு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கம்பை நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் நிழல்ல காய வச்சு இந்த மாதிரி லைட்டாக ஈரப்பதத்தோடு இருக்கணும், கையில் ஒட்டணும். இப்போ நைஸாக அரைச்சிக்கோங்க மிக்சியில் போட்டு. இப்போ 4 ஏலக்காவும் 1 கப்பு மாவுக்கு 1/2 கப்பு வெல்லம் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பிடிக்க வரணும். அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறேன். கடைசியாக தண்ணியை தெளித்து தான் உருண்டை பிடிக்கணும், ஊற்றிடாதீங்க. நம்ம வெல்லம் போட்டு அரைச்சிருக்கனால டக்குன்னு இலகிடும். இப்போ நம்ம உருட்டியாச்சு பாருங்கள். லைட்டாக தண்ணி தெளித்ததுக்கு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொழுக்கட்டையாக உருட்டி வச்சுக்கலாம் இட்லி தட்டில். இப்போ உருட்டின கொழுக்கட்டையை ஒரு 10 நிமிஷம் இட்லி குக்கரில் வச்சு எடுத்தால் நம்மளோட ஈஸியான ஹெல்த்தியான கம்பு கொழுக்கட்டை ரெடி. இப்போதும் கூழ் மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுங்க. கம்பில் மெக்னீஷியம் இருக்குது, அப்புறம் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.